வெல்கம் டு ஹெல்த்தி ஃபுட் கிச்சன். இன்றைக்கி நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி கஷாயம் தயாரிக்க போகிறோம். கஷாயம்னு சொன்னால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. பானம் ஜூஸ் அந்த அளவுக்கு நம்ம அருமையாக தயாரிக்க போகிறோம். இப்போ எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு கப் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் கைப்பூரவள்ளி இலை, இதை கைப்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க, ஓமவள்ளின்னு சொல்லுவாங்க. சின்ன மீடியம் சைஸ் இலையாக இருக்கிறதுனால 5 இலை போடுறேன். துளசி கொஞ்சம். துளசி நீங்கள் வாரத்தில் 1 நாள் அல்லது 2 நாள் சேர்த்துக்கலாம். அடிக்கடி துளசி சேர்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் மலட்டுத்தன்மை வந்துடும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த பானம் தயாரிச்சிங்கன்னா 1 நாள் துளசி சேருங்க, அடுத்த நாள் வேண்டாம். துளசியை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி கொஞ்சமாக, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு. இதை நல்லா நுணுகி கிண்டுவோம். நல்லா கொதித்து இலையில் இருக்க சாரெலாம் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி, சீரகம், மிளகு. அல்சர் இருக்கிறவங்க இஞ்சியை அவாய்ட் பண்ணலாம். அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் வேணும்னு நினச்சா லேசாக துருவி போட்டுக்கலாம். இதில் குழந்தைங்க ஸ்வீட்டு, அதாவது இனிப்பு சுவை இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. இதில் பனங்கற்கண்டும் வறட்டு இருமலுக்கு நல்லது. நல்லா கொதிக்கட்டும். இப்போ அமர்த்திடுவோம். ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா போதும். இதை மூடி வச்சுருவோம். கொஞ்சம் வெதுன்னு இருக்கும்போது வடிகட்டி லெமன் புளியணும். பாதி மட்டும் பெரிய எலுமிச்சம்பழத்தில் பாதியை புழிஞ்சுக்கிறேன். இந்த பானம் நல்லா சூடாக இருக்கும்போது நீங்கள் லெமன் புளியக்கூடாது. நல்ல சூட்டில் லெமன் புழிஞ்சிங்கன்னா அந்த விட்டமின் சி உங்களுக்கு கிடைக்காது, எவாப்ரேட் ஆகிரும். அதே மாதிரி இந்த பானத்தை தயார் பண்ணி 1/2 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் குடிச்சிடணும். 1/2 மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா லெமனில் இருக்கக்கூடிய விட்டமின் சி எவாப்ரேட் ஆகிரும். அந்த புளிப்பு சுவை குறைஞ்சிருச்சுன்னா விட்டமின் சி எவாப்ரேட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். லெமன் புளியாமல் நீங்கள் வச்சுருந்து குடிக்கும்போது லெமன் புழிஞ்சிக்கலாம். ரெடி, கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கஷாயம்னு சொன்னீங்கன்னா குழந்தைங்க விரும்பி குடிக்க மாட்டாங்க. இனிப்பு சுவையோட புளிப்பு சுவையோடு இருக்கும், காட்டம் ரொம்ப இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம பனங்கற்கண்டு போட்டிருக்கோம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.